ஏற்காட்டில் தரைப்பாலம் சீரமைப்பு பணிகள் நடைபெறாமல் இருப்பதால் பாலத்தை கட்ட சிரமமாக இருப்பதாக கிராம மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் உள்ள புத்தூர் மலை கிராமத்தில் இருக்கும் தரைப்பாலம் பெஞ்சல் புயலால் உடைந்து சேதமடைந்தன. இதனையடுத்து சேதமடைந்த தரைப்பாலத்தை நேரில் சென்று ஆய்வு செய்த அதிகாரிகள் விரைவில் பணிகள் தொடங்கப்படும் என தெரிவித்தனர். இந்த நிலையில் 1 மாத காலமாகியும் பாலத்தை சரி செய்யாததால் பாலத்தை கடக்க கிராம மக்கள் பெரிதும் சிரமம் அடைகின்றனர். அதோடு பாலத்தின் ஓரத்தில் மரங்களை கொண்டு சிறிய பாலம் அமைத்து மக்கள் கடந்து செல்கின்றனர். எனவே இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.